ஸ்தோத்திரங்கள். பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே ஸ்தோத்திரம். ஆவிகளின் பிதாவே ஸ்தோத்திரம். ஜோதிகளின் பிதாவே ஸ்தோத்திரம். இரக்கங்களின் பிதாவே ஸ்தோத்திரம். மகிமையின் பிதாவே ஸ்தோத்திரம். என்னை உண்டாக்கின பிதாவே ஸ்தோத்திரம். என்னை ஆட்கொண்ட பிதாவே ஸ்தோத்திரம். என்னை நிலைப்படுத்தின பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் ஒரே பிதாவே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே ஸ்தோத்திரம். நீதியுள்ள பிதாவே ஸ்தோத்திரம். அந்தரங்கத்தில் இருக்கும் பிதாவே ஸ்தோத்திரம். நீதிமான்களின் பிதாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு பிதாவே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள பிதாவே ஸ்தோத்திரம். எங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க பிரியமாயிருக்கும் பிதாவே ஸ்தோத்திரம். தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனே ஸ்தோத்திரம். மகா தேவனே ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவனே ஸ்தோத்திரம். அன்பின் தேவனே ஸ்தோத்திரம். அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவனே ஸ்தோத்திரம். அநாதி தேவனே ஸ்தோத்திரம். ஆறுதலின் தேவனே ஸ்தோத்திரம். பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவனே ஸ்தோத்திரம். மகிமையின் தேவனே ஸ்தோத்திரம். கிருபையுள்ள தேவனே ஸ்தோத்திரம். கிருபையினால் அழைத்த தேவனே ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் தேவனே ஸ்தோத்திரம். ஈசாக்கின் தேவனே ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவனே ஸ்தோத்திரம். யெஷுரனின் தேவனே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனே ஸ்தோத்திரம். எலியாவின் தேவனே ஸ்தோத்திரம். தாவீதின் தேவனே ஸ்தோத்திரம். தானியேலின் தேவனே ஸ்தோத்திரம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களின் தேவனே ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாக்களின் தேவனே ஸ்தோத்திரம். என் தகப்பனுடைய தேவனே ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்குகளின் தேவனே ஸ்தோத்திரம். மலைகளின் தேவனே ஸ்தோத்திரம். சர்வ பூமியின் தேவனே ஸ்தோத்திரம். சர்வத்திற்கும் மேலான தேவனே ஸ்தோத்திரம். பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனே ஸ்தோத்திரம். பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவனே ஸ்தோத்திரம். உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவரே ஸ்தோத்திரம். பூமியின் எல்லை வரைக்கும் யாக்கோப்பிலே அரசாளுகிற தேவனே ஸ்தோத்திரம். அற்புதங்களின் தேவனே ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம். சர்வ வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிற தேவனே ஸ்தோத்திரம். மெய்யான தேவனே ஸ்தோத்திரம். ஒன்றான மெய் தேவனே ஸ்தோத்திரம். பிதாவாகிய ஒரே தேவனே ஸ்தோத்திரம். ஒருவராய் ஞானமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனே ஸ்தோத்திரம். பரலோகத்தின் தேவனே ஸ்தோத்திரம். பரிசுத்தமான தேவனே ஸ்தோத்திரம். சத்திய தேவனே ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தங்களின் தேவனே ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் தேவனே ஸ்தோத்திரம். நம்பிக்கையின் தேவனே ஸ்தோத்திரம். இரக்கமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். நீதியின் தேவனே ஸ்தோத்திரம். நீதியை சரிக்கட்டும் தேவனே ஸ்தோத்திரம். நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். சேனைகளின் தேவனே ஸ்தோத்திரம். என் தேவனே ஸ்தோத்திரம். என்னை பெற்ற தேவனே ஸ்தோத்திரம். என்னை காண்கிற தேவனே ஸ்தோத்திரம். தரிசனமாகிற தேவனே ஸ்தோத்திரம். மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட தேவனே ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரே ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ராஜரிகம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். ஞானமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். மறைப்பொருளை வெளிப்படுத்தும் தேவனே ஸ்தோத்திரம். தேவர்களுக்கு தேவனே ஸ்தோத்திரம். ராஜாவாகிய என் தேவனே ஸ்தோத்திரம். பெரிய தேவனே ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தின் தேவனே ஸ்தோத்திரம். குறைவுகளை நிறைவாக்கும் தேவனே ஸ்தோத்திரம். விளைய செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கிற தேவனே ஸ்தோத்திரம். சமாதானத்தின் தேவனே ஸ்தோத்திரம். பாவியின் மேல் சினம் கொள்ளுகிற தேவனே ஸ்தோத்திரம். எரிச்சல் உள்ள தேவனே ஸ்தோத்திரம். மன்னிக்கிற தேவனே ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் தேவனே ஸ்தோத்திரம்.
என் முகத்திற்கு ரட்சிப்பாயிருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாயிருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். நித்யானந்த தேவனே ஸ்தோத்திரம். பெயர் சொல்லி அழைக்கும் தேவனே ஸ்தோத்திரம். இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கும் தேவனே ஸ்தோத்திரம். பொய்யுரையாத தேவனே ஸ்தோத்திரம். தம்மை மறைத்துக் கொண்டிருக்கும் தேவனே ஸ்தோத்திரம். எம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனே ஸ்தோத்திரம். பூரண வடிவுள்ள சியோனிலிருந்து பிரகாசிக்கும் தேவனே ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தத்தை கொண்டு விளம்பும் தேவனே ஸ்தோத்திரம். தலைமுறை தலைமுறையாய் ராஜரீக பண்ணும் தேவனே ஸ்தோத்திரம். சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு நல்லவராகவே இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். சமீபத்திற்கும் தூரத்திற்கும் தேவனே ஸ்தோத்திரம். ஆதி முதலாய் வீற்றிருக்கும் தேவனே ஸ்தோத்திரம். கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தரே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய ஆண்டவரே ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தாவே ஸ்தோத்திரம். சமாதான கர்த்தரே ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு கர்த்தரே ஸ்தோத்திரம். ஆலோசனை கர்த்தரே ஸ்தோத்திரம். பரிகாரியாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். உன்னதமான கர்த்தரே ஸ்தோத்திரம். பரிசுத்தராகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். எங்களை பரிசுத்தமாகும் கர்த்தரே ஸ்தோத்திரம். நீதியுள்ள கர்த்தரே ஸ்தோத்திரம். எங்கள் நீதியாய் இருக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். எங்கள் நித்திய வெளிச்சமான கர்த்தரே ஸ்தோத்திரம். மாம்சமான யாவருக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். எபிரேயருடைய தேவனாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். எனக்கு துணை செய்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். என்னை நியாயம் விசாரிக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். எங்களுக்கு முன் செல்லும் எங்கள் தேவனாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். ஆவியாயிருக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரே ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரியவரே, மிகவும் துதிக்கப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவரே ஸ்தோத்திரம். கர்த்தர் மாறாதவரே ஸ்தோத்திரம். கர்த்தர் உத்தமரே ஸ்தோத்திரம். சத்தியபரனாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள கர்த்தரே ஸ்தோத்திரம். வானத்துக்கு தேவனாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். சர்வ லோகத்திற்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய கர்த்தத்துவமே நித்திய கர்த்தத்துவமாகவே ஸ்தோத்திரம். ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய ராஜாவே ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே ஸ்தோத்திரம். மகிமையின் ராஜாவே ஸ்தோத்திரம். மகத்துவமான ராஜாவே ஸ்தோத்திரம். மகா ராஜாவே ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களின் ராஜாவே ஸ்தோத்திரம். சாலேமின் ராஜாவே ஸ்தோத்திரம். நீதியின் ராஜாவே ஸ்தோத்திரம். நிர்மல ராஜாவே ஸ்தோத்திரம். நித்திய ராஜாவே ஸ்தோத்திரம். அழிவில்லாத ராஜாவே ஸ்தோத்திரம். அதரிசனமுள்ள ராஜாவே ஸ்தோத்திரம். யூதருடைய ராஜாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ராஜாவே ஸ்தோத்திரம். யாக்கோபின் ராஜாவே ஸ்தோத்திரம். யெஷுரனின் ராஜாவே ஸ்தோத்திரம். சியோனின் மீதில் அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜாவே ஸ்தோத்திரம். ஜெய கம்பீரமுள்ள ராஜாவே ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு ஜெயத்தை தருகிறவரே ஸ்தோத்திரம். பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியே ஸ்தோத்திரம். அதிபதிகளுக்கு அதிபதியே ஸ்தோத்திரம். பூமி அனைத்திற்கும் ராஜாவே ஸ்தோத்திரம். பூமியின் ராஜாக்களுக்கு பயங்கரமானவரே ஸ்தோத்திரம். சமாதானத்தின் ராஜாவே ஸ்தோத்திரம். சமாதான காரணரே ஸ்தோத்திரம். சமாதான பிரபுவே ஸ்தோத்திரம். பிரபுக்களின் ஆவியை அடக்குபவரே ஸ்தோத்திரம். பிரபுக்களை மாயையாக்குபவரே ஸ்தோத்திரம். சதா காலங்களுக்கும் ராஜாவாய் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். என் ராஜாவே ஸ்தோத்திரம். பரலோகத்தின் ராஜாவே ஸ்தோத்திரம். உம்முடைய ஆளுகை ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் வரைக்கும், நதி தொடங்கி பூமியின் எல்லை வரைக்கும் செல்லுமாகவே ஸ்தோத்திரம். உம்முடைய ராஜ்யத்துக்கு முடிவிராது ஸ்தோத்திரம். பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தர் பரிசுத்தரே ஸ்தோத்திரம். மகா பரிசுத்தமுள்ளவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் பரிசுத்தரே ஸ்தோத்திரம். தேவனுடைய பரிசுத்தரே ஸ்தோத்திரம். பரிசுத்த பிள்ளையே ஸ்தோத்திரம்.
நித்திய வாசியான பரிசுத்தரே ஸ்தோத்திரம். நான் பரிசுத்தர் என்பவரே ஸ்தோத்திரம். நான் உன் நடுவில் உள்ள பரிசுத்தர் என்பவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரே ஸ்தோத்திரம். தூயாதி தூயவரே ஸ்தோத்திரம். உமது நாமத்திற்கு ஸ்தோத்திரம். யெகோவா என்பது உமது நாம சங்கீர்த்தனம். யெகோவா தேவனே ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே ஸ்தோத்திரம். யெகோவா ஷாலோம் ஸ்தோத்திரம். யெகோவா ஷம்மா ஸ்தோத்திரம். யெகோவா நிசி ஸ்தோத்திரம். யெகோவா ஈலியோன் ஸ்தோத்திரம். யெகோவா ரோஹி ஸ்தோத்திரம். யெகோவா சித்கேனு ஸ்தோத்திரம். யெகோவா சபயோத் ஸ்தோத்திரம். யெகோவா மெக்காதி ஸ்தோத்திரம். யெகோவா ரோபேகா ஸ்தோத்திரம். யெகோவா ஓசேனு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹீனு ஸ்தோத்திரம். யெகோவா எலோகா ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹே ஸ்தோத்திரம். எலோகீம் ஸ்தோத்திரம். எல் ஷடாய் ஸ்தோத்திரம். இயேசு என்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இம்மானுவேல் என்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை என்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரம். உயர்ந்த உமது நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்பமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஊற்றுண்ட பரிமள தைலம் போலிருக்கும் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமும் பயங்கரமுமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம். வல்லமையில் பெரிய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். மகிமை பொருந்திய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். மகத்துவமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்திற்கு ஸ்தோத்திரம். எந்த ஸ்துதி ஸ்தோத்திரத்திற்கும் மேலான உம்முடைய மகிமையுள்ள நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நாமம் சமீபமாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உமது நாமம் பலத்த துருகம் ஸ்தோத்திரம். ஆவியானவரே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியே ஸ்தோத்திரம். சத்திய ஆவியே ஸ்தோத்திரம். கிருபையின் ஆவியே ஸ்தோத்திரம். மகிமையுள்ள ஆவியே ஸ்தோத்திரம். ஜீவனின் ஆவியே ஸ்தோத்திரம். பிதாவின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். கிறிஸ்துவின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். உணர்வுள்ள ஆவியே ஸ்தோத்திரம். பலனுள்ள ஆவியே ஸ்தோத்திரம். உயிர்ப்பிக்கிற ஆவியானவரே ஸ்தோத்திரம். உற்சாகப்படுத்தும் ஆவியானவரே ஸ்தோத்திரம். ஞானத்தின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். கர்த்தரின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவரே ஸ்தோத்திரம். நித்திய ஆவியானவரே ஸ்தோத்திரம். உன்னதரின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தமுள்ள ஆவியே ஸ்தோத்திரம். குமாரனின் ஆவியே ஸ்தோத்திரம். புத்திர சுவிகாரத்தின் ஆவியே ஸ்தோத்திரம். நல்ல ஆவியே ஸ்தோத்திரம். தீற்றரவாளனே ஸ்தோத்திரம். விண்ணப்பத்தின் ஆவியே ஸ்தோத்திரம். வைராக்கிய வாஞ்சியா இருக்கிற ஆவியானவரே ஸ்தோத்திரம். வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்யும் ஆவியானவரே ஸ்தோத்திரம். எமது பலவீனங்களில் உதவி செய்கிற ஆவியானவரே ஸ்தோத்திரம். அசைவாடும் ஆவியானவரே ஸ்தோத்திரம். ஆலோசனையின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். தீர்க்க தரிசனத்தின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். நெல்லை வரமான பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம். நியாயத்தின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். சுட்டரிப்பின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். வெள்ளம் போல சத்ரு வரும்போது அவனுக்கு விரோதமாக கொடியேற்றும் ஆவியானவரே ஸ்தோத்திரம். சத்திய வேதத்தில் உம்மை குறித்து நாங்கள் அறிந்து கொண்டவைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அல்பா ஒமேகாவே ஸ்தோத்திரம். ஆதி அந்தமுமானவரே ஸ்தோத்திரம். சிருஷ்டிக்கு ஆதியாயிருப்பவரே ஸ்தோத்திரம். முந்தினவரும் பிந்தினவருமே ஸ்தோத்திரம். பிந்தினவர்களோடும் இருப்பவரே ஸ்தோத்திரம். இருந்தவரே ஸ்தோத்திரம். இருக்கிறவராகவே இருக்கிறவரே ஸ்தோத்திரம். வரப்போகிறவரே ஸ்தோத்திரம். அன்பாகவே இருக்கிறவரே ஸ்தோத்திரம். உயர்ந்தவரே ஸ்தோத்திரம். வானங்களில் உயர்ந்தவரே ஸ்தோத்திரம். தம்முடைய வல்லமையில் உயர்ந்திருக்கிறவரே ஸ்தோத்திரம். சகல துரைதனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் தலைவராயிருப்பவரே ஸ்தோத்திரம். தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கிறீர் ஸ்தோத்திரம். உன்னதமானவரே ஸ்தோத்திரம். மகா உன்னதமானவரே ஸ்தோத்திரம். மகா பலனுள்ளவரே ஸ்தோத்திரம். மகா சௌந்தர்யம் உள்ளவரே ஸ்தோத்திரம். மகா நீதிபரரே ஸ்தோத்திரம். நீதியின் சூரியனே ஸ்தோத்திரம்.
நீதியுள்ள நியாயாதிபதியே ஸ்தோத்திரம். நீதியும் செம்மையுமானவரே ஸ்தோத்திரம். நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்பவரே ஸ்தோத்திரம். நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறவரே ஸ்தோத்திரம். நீதியை பேசி யதார்த்தமானவைகளை அறிவிக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். குறைவில்லாமல் காலை தோறும் தம்முடைய நியாயத்தை விளங்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். நியாயத்தின் நெறிகளை தற்காப்பவரே ஸ்தோத்திரம். எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக நீதியையும் துதியையும் உழைக்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். நியாய பிரமாணிகரே ஸ்தோத்திரம். உம்முடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகளாகவே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையுள்ளவரே ஸ்தோத்திரம். ஒப்பற்றவரே ஸ்தோத்திரம். மாசில்லாதவரே ஸ்தோத்திரம். குற்றமற்றவரே ஸ்தோத்திரம். ரட்சகரே ஸ்தோத்திரம். துருகமே ஸ்தோத்திரம். கேடகமே ஸ்தோத்திரம். உயர்ந்த அடக்கலமே ஸ்தோத்திரம். கோட்டையும் அரணுமே ஸ்தோத்திரம். அனுகூலமான துணையே ஸ்தோத்திரம். ரட்சணிய கொம்பே ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் அதிபதியே ஸ்தோத்திரம். ஆத்தும நங்கூரமே ஸ்தோத்திரம். ஆத்தும நேசரே ஸ்தோத்திரம். ஆத்தும மனவாளனே ஸ்தோத்திரம். பிளவுண்ட மலையே ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்கின் ஈலியே ஸ்தோத்திரம். சாரோனின் ரோஜாவே ஸ்தோத்திரம். மருதோன்றி பூங்கொத்தே ஸ்தோத்திரம். வெள்ளை போல செண்டே ஸ்தோத்திரம். முற்றிலும் அழகானவரே ஸ்தோத்திரம். 10,000களில் சிறந்தவரே ஸ்தோத்திரம். தேனிலும் உவ்வாய் மதுரமானதே ஸ்தோத்திரம். வெண்மையும் சிவப்புமானவரே ஸ்தோத்திரம். விடிவெள்ளி நட்சத்திரமே ஸ்தோத்திரம். கிச்சிலி மரமே ஸ்தோத்திரம். வெளிமானுக்கும் மறைக்குட்டிக்கும் ஒப்பாயிருக்கிறவரே ஸ்தோத்திரம். கன்னியர்களால் நேசிக்கப்படுகிறவரே ஸ்தோத்திரம். உத்தமர்களால் நேசிக்கப்படுகிறவரே ஸ்தோத்திரம். நேசகுமாரனே ஸ்தோத்திரம். அன்பின் குமாரனே ஸ்தோத்திரம். உன்னதமான தேவகுமாரனே ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரிக்கப்பட்ட தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். மனுஷகுமாரனே ஸ்தோத்திரம். பூரணரான குமாரனே ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரன் என அழைக்கப்பட்டவரே ஸ்தோத்திரம். வாக்கு மாறாதவரே ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் இன்றும் மாறாதவரே ஸ்தோத்திரம். அன்பில் பூரணரே ஸ்தோத்திரம். பூரண சர்க்குணரே ஸ்தோத்திரம். பூரண ஞானமுள்ளவரே ஸ்தோத்திரம். உலகின் ஒளியே ஸ்தோத்திரம். மெய்யான ஒளியே ஸ்தோத்திரம். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே ஸ்தோத்திரம். ஜாதிகளுக்கு ஒளியே ஸ்தோத்திரம். உண்மையுள்ள சாட்சியே ஸ்தோத்திரம். அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியே ஸ்தோத்திரம். தேவ ஆட்டுக்குட்டியே ஸ்தோத்திரம். ஒரே மேய்ப்பனே ஸ்தோத்திரம். பெரிய மேய்ப்பனே ஸ்தோத்திரம். நல்ல மேய்ப்பனே ஸ்தோத்திரம். ஆடுகளுக்காக ஜீவனை கொடுத்தவரே ஸ்தோத்திரம். பிரதான மேய்ப்பரே ஸ்தோத்திரம். மேய்ப்பரும் கண்காணியுமானவரே ஸ்தோத்திரம். எங்களுடைய மீறுதல்களின் நிமித்தம் காயப்பட்டீரே, வாதிக்கப்பட்டீரே ஸ்தோத்திரம். எங்களுடைய அக்கிரமங்களின் நிமித்தம் நொறுக்கப்பட்டீரே ஸ்தோத்திரம். எங்களுடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தீரே ஸ்தோத்திரம். எங்களுடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நோய்களை சுமந்தீரே ஸ்தோத்திரம். எங்களுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்தீரே ஸ்தோத்திரம். எங்களுக்காய் ரத்தம் சிந்தினீரே ஸ்தோத்திரம். எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினையை நீர் ஏற்றீரே ஸ்தோத்திரம். எம் ஒருவருக்காய் மரணத்தை ருசி பார்த்தீரே ஸ்தோத்திரம். எங்களுக்காக பரிகசிக்கப்பட்டீரே ஸ்தோத்திரம். மனுஷரால் நிந்திக்கப்பட்டீரே ஸ்தோத்திரம். ஜனங்களால் அவமதிக்கப்பட்டீரே ஸ்தோத்திரம். அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டீரே ஸ்தோத்திரம். அக்கிரமக்காரராகிய எங்களுக்காக வேண்டிக் கொண்டீரே ஸ்தோத்திரம். உம்முடைய குணமாக்கும் தழும்புகளுக்காக ஸ்தோத்திரம். உயிர்த்தெழுந்தவரே ஸ்தோத்திரம். உயிர்த்தெழுதலும் ஜீவனுமானவரே ஸ்தோத்திரம். வழியும் சத்தியமும் ஜீவனுமானவரே ஸ்தோத்திரம். முதற் பேரானவரே ஸ்தோத்திரம். முதற் பலனானவரே ஸ்தோத்திரம். நானே வாசல் என்றவரே ஸ்தோத்திரம். மரணத்தை வென்றவரே ஸ்தோத்திரம். பாதாளத்தை வென்றவரே ஸ்தோத்திரம். மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் உரிய திருவுக்கோளை உடையவரே ஸ்தோத்திரம்.
தாவீதின் திறவுகோலை உடையவரே ஸ்தோத்திரம். ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவரே ஸ்தோத்திரம். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரே ஸ்தோத்திரம். வானத்திலிருந்து இறங்கின அப்பமே ஸ்தோத்திரம். ஜீவ அப்பமே ஸ்தோத்திரம். ஜீவ நதியே ஸ்தோத்திரம். ஜீவ தண்ணீரின் ஊற்றே ஸ்தோத்திரம். ஜீவாதிபதியே ஸ்தோத்திரம். ஜீவனும் தீர்காயுசுமானவரே ஸ்தோத்திரம். ஜீவ வார்த்தையே ஸ்தோத்திரம். ஜீவ ஒளியே ஸ்தோத்திரம். ஒளியை வெளிப்படுத்தினவரே ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் கண்மலையே ஸ்தோத்திரம். நித்திய கண்மலையே ஸ்தோத்திரம். ஞான கண்மலையே ஸ்தோத்திரம். என்னை ஜனிப்பித்த கண்மலையே ஸ்தோத்திரம். என் இருதயத்தின் கண்மலையே ஸ்தோத்திரம். என் பலனாகிய கண்மலையே ஸ்தோத்திரம். நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கண்மலையே ஸ்தோத்திரம். என் மீட்பரே ஸ்தோத்திரம். என் சகாயரே ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே ஸ்தோத்திரம். என் நாயகனே ஸ்தோத்திரம். என் சிருஷ்டிகரே ஸ்தோத்திரம். என் சிநேகிதரே ஸ்தோத்திரம். என் இன்பமானவரே ஸ்தோத்திரம். என் புகழ்ச்சி நீரே ஸ்தோத்திரம். என் ரட்சிப்புமானவரே ஸ்தோத்திரம். என் ரட்சிப்பின் பலனே ஸ்தோத்திரம். என் பலனும் கீதமும் ஆனவரே ஸ்தோத்திரம். என் ஜீவனின் பலனானவரே ஸ்தோத்திரம். என் வெளிச்சமானவரே ஸ்தோத்திரம். என் பரிசுத்தமானவரே ஸ்தோத்திரம். என் புகலிடமே ஸ்தோத்திரம். என் மகிமையே ஸ்தோத்திரம். என் தயாபரரே ஸ்தோத்திரம். என் மறைவிடமே ஸ்தோத்திரம். என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவரே ஸ்தோத்திரம். என் சுதந்திரத்தை காப்பாற்றும் கர்த்தரே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ளோர் தேசத்திலே என் பங்கா இருக்கிறவரே ஸ்தோத்திரம். என் இளவயதின் அதிபதியே ஸ்தோத்திரம். என் எஜமானனே ஸ்தோத்திரம். என் நேசர் என்னுடையவரே ஸ்தோத்திரம். என்னை விசாரிக்கிறவரே ஸ்தோத்திரம். எனக்கு சாட்சி பகருகிறவரே ஸ்தோத்திரம். எனக்கு முன்பாக கடந்து போகிறவரே ஸ்தோத்திரம். என் நியாயாதிபதியே ஸ்தோத்திரம். சர்வலோக நியாயாதிபதியே ஸ்தோத்திரம். நீதிபரர் இயேசு கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். என்னை வெளிப்படுத்துகிற கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். நஸ்ரேயனாகிய இயேசுவே ஸ்தோத்திரம். பரிந்து பேசும் கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். அதிசயமானவரே ஸ்தோத்திரம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே ஸ்தோத்திரம். பிராண சிநேகிதரே ஸ்தோத்திரம். பாவிகளின் சிநேகிதரே ஸ்தோத்திரம். பாவியை நீதிமான் ஆக்குகிறவரே ஸ்தோத்திரம். திறக்கப்பட்ட ஊற்றே ஸ்தோத்திரம். உம் குற்றமற்ற இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். உம் மாசற்ற இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். உம் விலையேற பெற்ற இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். உம் தெளிக்கப்படும் இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். உம் நன்மையானவைகளை பேசும் இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். புதிய உடன்படிக்கைக்குரிய உம் இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். தேவனுடைய ஈவே ஸ்தோத்திரம். எம்முடைய பஸ்காவே ஸ்தோத்திரம். கிருபாதார பலியே ஸ்தோத்திரம். பழுதற்ற பலியே ஸ்தோத்திரம். பிணையாளியானவரே ஸ்தோத்திரம். மேசியாவே ஸ்தோத்திரம். முன்னோடியே ஸ்தோத்திரம். நடத்துபவரே ஸ்தோத்திரம். ரபுனி ஐயரே ஸ்தோத்திரம். ஈசாயின் அடிமரமே ஸ்தோத்திரம். தாவீதின் வேரானவரே ஸ்தோத்திரம். கிளை எனப்பட்டவரே ஸ்தோத்திரம். ராஜாவாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரே ஸ்தோத்திரம். தாசனாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரே ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரரே ஸ்தோத்திரம். துதியில் மகிழ்வோனே ஸ்தோத்திரம். துதிகளில் பயப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். துதியின் மத்தியில் வாசம் செய்பவரே ஸ்தோத்திரம். உன்னதத்தில் வாசம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். எருசலேமில் வாசம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். சியோனில் வாசமாயிருக்கிறவரே ஸ்தோத்திரம். மனுஷருக்குள் வாசம் செய்ய வரம் பெற்றவரே ஸ்தோத்திரம். நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பிரியமானவனின் எல்லைக்குள் வாசமாயிருக்கிறவரே ஸ்தோத்திரம். உன்னதரின் வலது பாரிசத்தில் வீற்றிருப்பவரே ஸ்தோத்திரம்.
பூமி உருண்டையின் மேல் வீற்றிருப்பவரே ஸ்தோத்திரம். ஜலப்பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருப்பவரே ஸ்தோத்திரம். பரலோகத்தில் வீற்றிருப்பவரே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆலயத்தில் வீற்றிருக்கிறவரே ஸ்தோத்திரம். திரளான தண்ணீர்களின் மேல் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறவரே ஸ்தோத்திரம். பூமியினுடைய உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் உலாவுகிறவரே ஸ்தோத்திரம். 7 குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவரே ஸ்தோத்திரம். 7 நட்சத்திரங்களை வலக்கரத்தில் உடையவரே ஸ்தோத்திரம். தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவரே ஸ்தோத்திரம். உத்தமனுக்கு உத்தமரே ஸ்தோத்திரம். புனிதனுக்கு புனிதரே ஸ்தோத்திரம். மாறுபாடுள்ளவனுக்கு மாறுபாடுள்ளவராகவே தோன்றுகிறவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரும் போதகருமானவரே ஸ்தோத்திரம். தேவனிடத்திலிருந்து வந்த போதகரே ஸ்தோத்திரம். பிரதான அப்போஸ்தலரே ஸ்தோத்திரம். பிரதான தீர்க்கதரிசியே ஸ்தோத்திரம். பரம வைத்தியரே ஸ்தோத்திரம். பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். மகா பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். நித்திய பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். உண்மையுள்ள பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். பாவமில்லா பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். பரிதபிக்கக்கூடிய பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். வரப்போகிற நன்மைக்குரிய பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். மாறி போகாத ஆசாரியத்துவம் உள்ளவரே ஸ்தோத்திரம். மெல்கிசேதேக்கின் முறைமையின் படி ஆசாரியரானவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் சிருஷ்டிகரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் மேய்ப்பரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை ஆளும் பிரபுவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் நம்பிக்கையே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஆறுதலே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஒளியானவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு பணியாயிருப்பவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு மகிமையே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை பரிசுத்தம் பண்ணும் கர்த்தரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் நியாயாதிபதியே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் வல்லவரே ஸ்தோத்திரம். யாக்கோப்பின் வல்லவரே ஸ்தோத்திரம். யாக்கோப்பின் பங்காயிருப்பவரே ஸ்தோத்திரம். யாக்கோப்பை சிநேகித்தவரே ஸ்தோத்திரம். யோபின் முகத்தை பார்த்த கர்த்தரே ஸ்தோத்திரம். யோபின் சிறையிருப்பை மாற்றினவரே ஸ்தோத்திரம். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் தந்தறிகிறவரே ஸ்தோத்திரம். யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தீரே ஸ்தோத்திரம். ஆலோசனையில் ஆச்சரியமானவரே, செயலில் மகத்துவமானவரே ஸ்தோத்திரம். யோசனையில் பெரியவரே, செயலில் மகத்துவமானவரே ஸ்தோத்திரம். ஒத்தாசை வரும் பர்வதமே ஸ்தோத்திரம். கோணலை செவ்வையாக்குபவரே ஸ்தோத்திரம். பிதாவுக்கு ஒரே பேரானவரே ஸ்தோத்திரம். பிதாவின் தூதனானவரே ஸ்தோத்திரம். கர்த்தரின் தூதனானவரே ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் தூதனானவரே ஸ்தோத்திரம். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாசனே ஸ்தோத்திரம். கர்த்தரின் சேனையாதிபதியே ஸ்தோத்திரம். எங்கள் சேனாதிபதியே ஸ்தோத்திரம். எங்கள் பாதுகாவலரே ஸ்தோத்திரம். எங்கள் மத்தியஸ்தரே ஸ்தோத்திரம். எங்கள் சகோதரரே ஸ்தோத்திரம். எங்கள் அருணோதயமே ஸ்தோத்திரம். எங்களுக்கு பரிசுத்த ஸ்தலமாய் இருப்பவரே ஸ்தோத்திரம். மகிமைக்கு பாத்திரரே ஸ்தோத்திரம். மகிமையின் கிரீடமானவரே ஸ்தோத்திரம். அலங்கார முடியுமானவரே ஸ்தோத்திரம். பாலகனும் குமாரனுமானவரே ஸ்தோத்திரம். இரக்கமும் மன உருக்கமுமானவரே ஸ்தோத்திரம். மன உருக்கத்தில் மகத்துவம் உள்ளவரே ஸ்தோத்திரம். சகல ஜாதிகளால் விரும்பப்பட்டவரே ஸ்தோத்திரம். சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்பவரே ஸ்தோத்திரம். ஜாதிகளுக்கு சுதந்திரங்களை பங்கிட்ட உன்னதரே ஸ்தோத்திரம். சர்வத்துக்கும் சுதந்திரவாளியே ஸ்தோத்திரம். சகலத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினால் தாங்குகிறவரே ஸ்தோத்திரம். கழுதை போல் எம்மை சுமப்பவரே ஸ்தோத்திரம். கண்மணி போல் எம்மை காப்பவரே ஸ்தோத்திரம். வலக்கரத்தால் பிடிப்பவரே ஸ்தோத்திரம். வல பக்கத்தில் நிழலாய் இருப்பவரே ஸ்தோத்திரம். நித்யானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியே ஸ்தோத்திரம். ஒருவராய் சாவாமை உள்ளவரே ஸ்தோத்திரம். காணக்கூடாதவராய் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். மகிமையின் பிரகாசமே ஸ்தோத்திரம்.
எல்லாமே ஸ்தோத்திரம். திராட்சை தோட்டக்காரரே ஸ்தோத்திரம். மெய்யான திராட்சை செடியே ஸ்தோத்திரம். நல்ல விதை விதைக்கிறவரே ஸ்தோத்திரம். கனி கொடுக்கும்படி கொடியை சுத்தம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். விசுவாசத்தை துவக்குகிறவரே முடிக்கிறவரே ஸ்தோத்திரம். தடைகளை நீக்குபவரே ஸ்தோத்திரம். எனக்காய் யுத்தம் செய்பவரே ஸ்தோத்திரம். பட்சிக்கும் அக்கினியே ஸ்தோத்திரம். புடமிடுகிறவனுடைய அக்கினியை போலவும் மன்னாருடைய சவுக்காரத்தை போலவும் இருப்பவரே ஸ்தோத்திரம். பயங்கரமானவரே ஸ்தோத்திரம். மனுபுத்திரரில் நடப்பிக்கும் கிரியையில் பயங்கரமானவரே ஸ்தோத்திரம். சகாயம் செய்யும் கேடகமே ஸ்தோத்திரம். மகிமை பொருந்திய பட்டயமே ஸ்தோத்திரம். பரலோக மன்னாவே ஸ்தோத்திரம். பரமகுயவனே ஸ்தோத்திரம். பட்சபாதம் இல்லாதவரே ஸ்தோத்திரம். திடாஸ்திவார மூளைக்கல்லே ஸ்தோத்திரம். பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதுமான மூளைக்கல்லே ஸ்தோத்திரம். ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவரே ஸ்தோத்திரம். நீண்ட ஆயுசுள்ளவரே ஸ்தோத்திரம். நீடிய சாந்தமுள்ளவரே ஸ்தோத்திரம். தெய்வ தன்மையின் சொரூபமே ஸ்தோத்திரம். சுத்த கண்ணனே ஸ்தோத்திரம். சபைக்கு தலையானவரே ஸ்தோத்திரம். சபையை போஷித்து காப்பாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். யூதா கோத்திரத்து சிங்கமே ஸ்தோத்திரம். யுத்தத்தில் வல்லவரே ஸ்தோத்திரம். யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ளவரே ஸ்தோத்திரம். பலத்தில் பராக்கிரமம் உள்ளவரே ஸ்தோத்திரம். பிசாசின் தலையை நசுக்கினவரே ஸ்தோத்திரம். ஜெய கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். மகிமையாய் வெற்றி சிறந்தவரே ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். தாவீதோடும் ஆசாவோடும் வேதத்தின் பரிசுத்தவான்களோடும் கர்த்தரை துதியுங்கள். எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனே ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவரே ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் மிகவும் உயர்ந்தவரே ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். எல்லா தேவர்களுக்கும் மேலானவரே ஸ்தோத்திரம். மிகவும் புகழப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். ஐஸ்வர்ய சம்பன்னரே ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவரே ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யமும் கனமும் உமாலே வருகிறது ஸ்தோத்திரம். கட்டுண்ட தம்முடையவர்களை புறக்கணீரே ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கிறவரே ஸ்தோத்திரம். கட்டுண்டவர்களை விடுவிக்கிறவரே ஸ்தோத்திரம். கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்குபவரே ஸ்தோத்திரம். விழுகிற யாவரையும் தாங்குபவரே ஸ்தோத்திரம். மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறவரே ஸ்தோத்திரம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கி காயங்களை கட்டுகிறவரே ஸ்தோத்திரம். சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறவரே ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவர்களின் அடைக்கலமானவரே ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்பவரே ஸ்தோத்திரம். சிறுமையானவனுடைய கூக்குரலை கேட்பவரே ஸ்தோத்திரம். சிறுமையானவர்களின் வழக்கை விசாரிக்கிறவரே ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கு தப்புவிக்கிறவரே ஸ்தோத்திரம். சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கு தப்புவிக்கிறவரே ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவனை தீங்கு நாளில் விடுவித்து பாதுகாத்து சத்ருவின் இஷ்டத்துக்கு அவனை ஒப்புக்கொடாமல் வியாதியில் அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுகிறவரே ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சித்து மேட்டுமையான கண்களை தாழ்த்துகிறவரே ஸ்தோத்திரம். ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறவரே ஸ்தோத்திரம். பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் லேசாக உதவி செய்கிறவரே ஸ்தோத்திரம். ஏழைகளை காத்து சுகமாயிருக்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். ஏழைகளை பார்க்கிலும் ஐஸ்வர்யவானை அதிகமாய் எண்ணாமல் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். கொடுமையானவர்களின் சீரல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் ஏழைக்கு பலனானவரே ஸ்தோத்திரம். நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனாயிருக்கிறவரே ஸ்தோத்திரம். பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமானவரே ஸ்தோத்திரம். வேலுக்கு ஒதுங்கும் நிழலுமானவரே ஸ்தோத்திரம். எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்பவரே ஸ்தோத்திரம். எளியவர்களை சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவரே ஸ்தோத்திரம். எளியவனுடைய ஆத்துமாவை
பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறவரே ஸ்தோத்திரம். எளியவனின் வம்சங்களை மந்தையை போலாக்குகிறவரே ஸ்தோத்திரம். எளியவனுடைய ஆத்துமாவை ரட்சிக்க அவன் வலது பாரிசத்தில் நிற்பவரே ஸ்தோத்திரம். எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவரே ஸ்தோத்திரம். எளியவனை பிரபுக்களோடும் ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். எளியவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறவரே ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனே ஸ்தோத்திரம். விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவரே ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே ஸ்தோத்திரம். திக்கற்றவர்களின் ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்களின் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பவரே ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளையும் விதவையையும் ஆதரிக்கிறவரே ஸ்தோத்திரம். பரதேசிகளை காப்பாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். அந்நியன் மேல் அன்பு வைத்து அவனுக்கு அன்ன வஸ்திரம் கொடுப்பவரே ஸ்தோத்திரம். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்துகிறீர் ஸ்தோத்திரம். உம்முடைய தயவினால் ஏழைகளை பராமரிக்கிறீர் ஸ்தோத்திரம். ஊழியக்காரர் மேல் பரிதாபப்படுகிறவரே ஸ்தோத்திரம். ஊழியக்காரரின் சுகத்தை விரும்புகிறவரே ஸ்தோத்திரம். ஊழியக்காரரின் வார்த்தைகளை நிலைப்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம். உமது ஸ்தானாபதியின் ஆலோசனையை நிறைவேற்றுகிறவரே ஸ்தோத்திரம். ஊழியக்காரரை அக்னி ஜுவாலையாக மாற்றுபவரே ஸ்தோத்திரம். தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்வதற்காக ஸ்தோத்திரம். தமது ஊழியக்காரரின் ரத்தத்துக்கு பழி வாங்குகிறவரே ஸ்தோத்திரம். உமது முகத்தை ஊழியக்காரர் மீது பிரகாசிக்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். நல்ல மனுஷனுடைய நடைகளை உறுதிப்படுத்தும் கர்த்தரே ஸ்தோத்திரம். நல்ல மனுஷன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லையே ஸ்தோத்திரம். கர்த்தர் உமது கையினால் அவர்களை தாங்குகிறே ஸ்தோத்திரம். செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கும் தேவனே ஸ்தோத்திரம். இருதயங்களை நிறுத்தி பார்க்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். இருதயங்களையும் உள்ளித்திரியங்களையும் சோதித்தறிகிறவரே ஸ்தோத்திரம். நீதிமானை சோதித்தறிகிறவரே ஸ்தோத்திரம். நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். நீதிமான்கள் கைவிடப்பட்டதும் அவன் சந்ததி அப்பத்திற்கு இறந்து திரிகிறதும் இல்லையே ஸ்தோத்திரம். நீதிமான்களை தாங்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். நீதிமானை காருண்யம் என்னும் கேடகத்தினால் சூழ்ந்து கொள்பவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களுக்கு உதவி செய்து விடுவிக்கிறவரே ஸ்தோத்திரம். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டீரே ஸ்தோத்திரம். நீதிமானை பனையை போல் செழிப்பாக்கி லிபனோனில் உள்ள கேதுருவை போல் வளர செய்கிறவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களை சிநேகிக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். நீதிமான்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பார்கள் என்றீரே ஸ்தோத்திரம். உத்தமனுக்கு துணையாயிருக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். உத்தமர்களின் நாட்களை அறிந்திருக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்குபவரே ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்தும் கர்த்தரே ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பவரே ஸ்தோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களுக்கு வழியை போதிக்கிறவரே ஸ்தோத்திரம். பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறவரே ஸ்தோத்திரம். உமக்கு பயந்தவர்களுக்கு உடன்படிக்கையை தெரிவிப்பதற்காக ஸ்தோத்திரம். 1000 தலைமுறை மட்டும் உடன்படிக்கையையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவனே ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தவான்களை கைவிடாத கர்த்தரே ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தவான்களுக்கு சமாதானம் கூறுபவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களின் பாதைகளை காப்பவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களுடைய ஆலோசனை சபையில் மிகவும் பயப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். தம்மை சூழ்ந்திருக்கிற அனைவராலும் அஞ்சப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். கெருபீன்களாலும் சேராபீன்களாலும் நித்தமும் போற்றப்படுகிறவரே ஸ்தோத்திரம்.
என் தலையை உயர்த்துகிறவரே ஸ்தோத்திரம். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துவீர் ஸ்தோத்திரம். என்னை உயர்ஸ்தலங்களில் நிறுத்துகிறவரே ஸ்தோத்திரம். என்னை தாங்குகிறவரே ஸ்தோத்திரம். என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் ஸ்தோத்திரம். எனக்கு ஆதரவாய் இருந்தவரே, இருக்கின்றவரே ஸ்தோத்திரம். என் விளக்கை ஏற்றுகிறவரே, என் இருளை வெளிச்சமாக்குகிறவரே ஸ்தோத்திரம். என் செவியை திறந்தவரே ஸ்தோத்திரம். என் விண்ணப்பத்தை கேட்டீரே ஸ்தோத்திரம். என் அழுகையின் சத்தத்தை கேட்டவரே ஸ்தோத்திரம். என் கண்ணீர் துருத்தியில் அல்லவோ இருக்கிறது ஸ்தோத்திரம். என் கண்களை கண்ணீருக்கு தப்புவித்தவரே ஸ்தோத்திரம். என் காலை இடறுதலுக்கு தப்புவித்தீர் ஸ்தோத்திரம். என் கால்களை கண்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தினீர் ஸ்தோத்திரம். என் கால்களை வலைக்கு நீங்களாக்குபவரே ஸ்தோத்திரம். என் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பவரே ஸ்தோத்திரம். என் கால்களை மான் கால்கள் போலாக்குபவரே ஸ்தோத்திரம். என் கால்கள் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர் ஸ்தோத்திரம். என் வழியை செவ்வைப்படுத்துகிற தேவனே ஸ்தோத்திரம். எமது வழிக்கெல்லாம் அதிகாரியாகிய தேவனே ஸ்தோத்திரம். என்னை விசாலமான இடத்தில் கொண்டு வந்தவரே ஸ்தோத்திரம். சத்துருக்களின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தினீர் ஸ்தோத்திரம். நெருக்கத்திலிருந்து என்னை விசாலத்திலே வைத்தீர் ஸ்தோத்திரம். எல்லா நெருக்கத்தையும் நீக்கி விடுவித்தீர் ஸ்தோத்திரம். என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவரே ஸ்தோத்திரம். ஆறு இக்கட்டுகளுக்கு எம்மை நீங்கள் ஆக்குபவரே. ஏழாவதிலும் பொல்லாப்பு எம்மை தொடாது ஸ்தோத்திரம். அரணான பட்டணத்திற்குள் என்னை நடத்தி கொண்டு போகிறவரே ஸ்தோத்திரம். என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறவரே ஸ்தோத்திரம். என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். என் கைப்பிடித்து நடக்க பழக்குபவரே ஸ்தோத்திரம். உமது அடியானை பட்டயத்துக்கு தப்புவிக்கிறவரே ஸ்தோத்திரம். யுத்தத்திலே பட்டயத்தின் வெட்டுக்கு விலக்கி மீட்பவரே ஸ்தோத்திரம். யுத்த நாளிலே என் தலையை மூடினதற்காக ஸ்தோத்திரம். என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர் ஸ்தோத்திரம். எனக்கு விரோதமாய் எழும்பினவர்களின் வாய்மொழிகளையும் அவர்கள் நாள் முழுவதும் எனக்கு விரோதமாய் யோசிக்கும் யோசனைகளையும் கேட்டீரே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எனக்கு உண்டான அநியாயத்தை கண்டீரே ஸ்தோத்திரம். என்னை பலத்தால் இடை கட்டுகிறவரே ஸ்தோத்திரம். தேவன் எனக்கு பலத்தை கட்டளையிட்டதற்காக ஸ்தோத்திரம். அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்ளுகிறேன் என்றவரே ஸ்தோத்திரம். நான் உம்மை அறியாதிருந்தும் எனக்கு நாமம் தரித்தீரே ஸ்தோத்திரம். என்னை உமது காருண்யத்தால் பெரியவனாக்குகிறீர் ஸ்தோத்திரம். ஜாதிகளுக்கு என்னை தலைவனாக்குகிறீர் ஸ்தோத்திரம். ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிற தேவனே ஸ்தோத்திரம். ஜனங்களை எமக்கு வசப்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம். ஜாதிகளை என் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்த போகிறவரே ஸ்தோத்திரம். ஜனங்களின் சண்டைகளுக்கு என்னை தப்பு வைக்கிறவரே ஸ்தோத்திரம். நாவுகளின் சண்டைகளுக்கு என்னை விலக்கி காப்பாற்றுகிறதற்காக ஸ்தோத்திரம். எனக்காக பழிக்கு பழி வாங்குகிறவரே ஸ்தோத்திரம். பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்றீரே ஸ்தோத்திரம். என் சத்துருக்களுக்கு தீமைக்கு தீமையை சரி கட்டுகிறீர் ஸ்தோத்திரம். தம்மை பகைக்கிறவனுக்கு தாமதியால் பிரதியட்சமாய் பதிலளிக்கிறவரே ஸ்தோத்திரம். என் சத்துருக்களுக்கு வரும் நீதி சரி கட்டுதலை காணும்படி செய்வீர் ஸ்தோத்திரம். எனக்கு பொல்லாப்பு தேடுகிறவர்கள் வெட்கி இலட்சை அடைந்தபடியால் ஸ்தோத்திரம். என்னை என் சத்துருக்களிலும் அதிக ஞானம் உள்ளவனாக்குகிறவரே ஸ்தோத்திரம். என்னை பார்க்கிலும் ஜனம் பெருத்த ஜாதிகளை எனக்கு முன்பாக துரத்துகிறவரே ஸ்தோத்திரம். எங்களுக்கு முன்பாக பெரியவைகளும் பலத்தவைகளுமான ஜாதிகளை துரத்திய கர்த்தரே ஸ்தோத்திரம். என்னை உம் பேரில் நம்பிக்கையாயிருக்க பண்ணினீரே ஸ்தோத்திரம்.
என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறவரே ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை தேற்றுகிறவரே ஸ்தோத்திரம். என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறவரே ஸ்தோத்திரம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் ஸ்தோத்திரம். மரண இருளை விடியற் காலமாக மாற்றுகிறவர் நீர் ஸ்தோத்திரம். மரண இருளை வெளிச்சத்தில் கொண்டு வருகிறவரே ஸ்தோத்திரம். என்னை தீற்றும் கோலுக்காக தடிக்காக ஸ்தோத்திரம். என் சத்துருக்கள் முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர் ஸ்தோத்திரம். என் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்கிறீர் ஸ்தோத்திரம். என் ஜீவன் உள்ள நாளெல்லாம் என்னை தொடரும் நன்மைக்காக கிருபைக்காக ஸ்தோத்திரம். என் கண்களுக்கு முன்பாக இருக்கும் கிருபைக்காக ஸ்தோத்திரம். நான் பெற்ற சகாயத்திற்காக ஸ்தோத்திரம். என் காலங்கள் உமது கரத்தில் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். தீங்கு நாளில் என்னை தமது கூடார மறைவில் மறைக்கிறதற்காக ஸ்தோத்திரம். மனுஷனுடைய அகங்காரத்திற்கு உமது சமூகத்தின் மறைவில் என்னை மறைக்கிறதற்காக ஸ்தோத்திரம். என்னை விடுவிக்கிறவரே ஸ்தோத்திரம். நீர் என்னை குணமாக்கினீர் ஸ்தோத்திரம். என்னை உயிரோடு காத்தீர் ஸ்தோத்திரம். என் தகப்பனும் என் தாயும் கைவிட்டாலும் என்னை சேர்த்துக் கொள்ளுகிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். என் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிற கர்த்தாவே ஸ்தோத்திரம். மனுஷனுடைய சற்பனையான எண்ணங்களுக்கு என்னை விலக்கி காத்துக் கொள்வதற்காக ஸ்தோத்திரம். நீர் என்னை கை தூக்கி எடுத்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உளையான சேற்றினின்றும் பயங்கரமான குழியினின்றும் என்னை தூக்கி விட்டவரே ஸ்தோத்திரம். மரண வாசல்களில் இருந்து என்னை தூக்கி விடுகிறவரே ஸ்தோத்திரம். பஞ்ச காலத்தில் எம்மை மரணத்துக்கு விலக்கி மீட்பவரே ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணினீர் ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தீர் ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை மரணத்திற்கு தப்புவித்தீர் ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவில் பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர் ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவின் வழக்கை நடத்தினீர் ஸ்தோத்திரம். எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்துடன் மீட்டீர் ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை எல்லா இக்கட்டுக்கும் நீங்களாக்கி மீட்கிறவரே ஸ்தோத்திரம். எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவும் பாராட்டினீர். உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது ஸ்தோத்திரம். உம்முடைய பராமரிப்பு என் ஆத்துமாவை காப்பாற்றுகிறது ஸ்தோத்திரம். உம்முடைய பராமரிப்பு என் சரீரத்தை காப்பாற்றுகிறது ஸ்தோத்திரம். என் மீறுதல்களை மன்னித்தீரே ஸ்தோத்திரம். என் பாவங்கள் மூடப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். என் அக்கிரமங்களை எண்ணாதிருக்கிறீரே ஸ்தோத்திரம். என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீரே ஸ்தோத்திரம். என் பாவங்களை எல்லாம் உமது முதுகுக்கு பின்னாக எரிந்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். நான் உன் அக்கிரமத்தை உன்னிலிருந்து நீங்க செய்து உனக்கு சிறந்த வஸ்திரங்களை தரிப்பித்தேன் என்றவரே ஸ்தோத்திரம். என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து என் நோய்களை எல்லாம் குணமாக்கினீரே ஸ்தோத்திரம். என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டீரே ஸ்தோத்திரம். என்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டினதற்காய் ஸ்தோத்திரம். புது எண்ணெயால் என்னை அபிஷேகம் பண்ணுகிறீர் ஸ்தோத்திரம். நன்மையால் என் வாயை திருப்தியாக்குகிறீர் ஸ்தோத்திரம். என் வாயில் தேவனை துதிக்கும் புது பாட்டை தந்தீர் ஸ்தோத்திரம். ரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிறீர் ஸ்தோத்திரம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர் ஸ்தோத்திரம். என் ரட்டை கலைந்து போட்டு மகிழ்ச்சி எனும் கட்டினால் இடை கட்டினீர் ஸ்தோத்திரம். அன்பின் கயிறுகளால் என்னை கட்டி இழுப்பவரே ஸ்தோத்திரம். என் மேல் நினைவாயிருக்கிறீர் ஸ்தோத்திரம். என்னை ஏற்றுக்கொள்பவரே ஸ்தோத்திரம். என்னை ஆதரிப்பவரே ஸ்தோத்திரம். நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரை என்னை ஆதரித்து வந்த தேவனே ஸ்தோத்திரம். தேவரீர் என் பட்சத்தில் இருக்கிறீர் ஸ்தோத்திரம். பயங்கரமான பராக்கிரமசாலியால்
என்னோடு இருக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். எனக்கு பராக்கிரமசாலிகளின் மேல் ஆளுகை தந்தவரே ஸ்தோத்திரம். என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டவரே ஸ்தோத்திரம். என் இருதயத்தின் வேண்டுதல்களை எனக்கு அருள் செய்பவரே ஸ்தோத்திரம். உமது இடது கை என் தலைக்கீழ் இருப்பதற்காகவும் உமது வலது கரம் என்னை அணைத்துக் கொள்வதற்காகவும் ஸ்தோத்திரம். உமது வலது கரம் நீதியால் நிறைந்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். என்னை நீதிமான் ஆக்குகிறவரே ஸ்தோத்திரம். என் நீதியை வெளிச்சத்தை போலவும் என் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவீர் ஸ்தோத்திரம். என் பொருத்தனைகளை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையினால் என்னை சந்திக்கும் தேவனே ஸ்தோத்திரம். என் தாயின் வயிற்றில் என்னை காப்பாற்றினீர் ஸ்தோத்திரம். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் ஸ்தோத்திரம். நாம் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை ஸ்தோத்திரம். என் கருவை கண்கள் கண்டதே ஸ்தோத்திரம். கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன் ஸ்தோத்திரம். என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே ஸ்தோத்திரம். என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்தவரே ஸ்தோத்திரம். என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர் ஸ்தோத்திரம். பிரயோஜனமானவைகளை எனக்கு போதிக்கிறவரே ஸ்தோத்திரம். நான் நடக்க வேண்டிய வழியிலே என்னை நடத்துகிற என் தேவனாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். என் நோக்கம் நீரே கர்த்தாவே ஸ்தோத்திரம். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர் ஸ்தோத்திரம். என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர் ஸ்தோத்திரம். காலை தூரம் என்னை எழுப்பி நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறவரே ஸ்தோத்திரம். என்னை விசேஷித்தவன் ஆக்கும்படி செய்கிறவரே ஸ்தோத்திரம். உம்முடைய ஆலோசனையின் படி என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர் ஸ்தோத்திரம். என் காலை தள்ளாட ஒட்டீர் ஸ்தோத்திரம். என்னை காக்கிறவர் உறங்க மாட்டீர் ஸ்தோத்திரம். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் என்னை சேதப்படுத்துவதில்லை ஸ்தோத்திரம். கர்த்தர் என்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பீர் ஸ்தோத்திரம். கர்த்தர் என் ஆத்துமாவை காப்பீர் ஸ்தோத்திரம். என் போக்கையும் வரத்தையும் என்றென்றைக்கும் காப்பீர் ஸ்தோத்திரம். என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரியும் ஸ்தோத்திரம். எனக்கு முன்பாக கடந்து போகிறவரே ஸ்தோத்திரம். எனக்கு சகாயமாய் வானங்களின் மேலும் ஆட்சிமையோடு ஆகாய மண்டலங்களின் மேலும் ஏறி வருகிறவரே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் ஸ்தோத்திரம். என் உட்காருதலையும் எழுந்திருக்கிறதலையும் அறிந்திருக்கிறீர் ஸ்தோத்திரம். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர் ஸ்தோத்திரம். என் நாவில் சொல் பெறவா முன்னே அதை நீர் அறிந்திருக்கிறீர் ஸ்தோத்திரம். எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினீர் ஸ்தோத்திரம். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர் ஸ்தோத்திரம். நான் துன்பத்தின் நடுவே நடந்தாலும் என்னை உயிர்ப்பிப்பீர் ஸ்தோத்திரம். என் ஆவி என்னில் தியங்கும் போது என் பாதையை அறிந்திருக்கிறீர் ஸ்தோத்திரம். ஒரு புறத்திலும் பிறபுறத்திலும் என்னை நெருக்கி உமது கரத்தை மேல் வைக்கிறீர் ஸ்தோத்திரம். ஒருவன் தன் புத்திரனை சிட்சிக்கிறது போல என்னை சிட்சிக்கிறேன் தேவனாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். என்னை வெகுவாய் தண்டித்தும் சாவுக்கு என்னை ஒப்புக்கூடாததற்காய் ஸ்தோத்திரம். விரோதிகளுடைய பற்களுக்கு எம்மை ஒப்புக்கூடாததற்காய் ஸ்தோத்திரம். நான் கூப்பிட்ட நாளில் எனக்கு மறு உத்தரவு அருளினீர் ஸ்தோத்திரம். நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளில் நீர் அணுகி பயப்படாதே என்றே ஸ்தோத்திரம். உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளுக்காய் ஸ்தோத்திரம். என் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்தி என்னிடத்தில் உள்ள என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். என் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகள் ஆக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். என்னை ரட்சிக்கவும் என் சத்துருக்களை எனக்கு ஒப்புக் கொடுக்கவும் என் பாளையத்தில் உலாவிக் கொண்டிருக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். உச்சிதமான கோதுமையினால் என்னை போஷிக்கிறவரே, கண்மலை தேனினால் என்னை திருப்தியாக்குகிறவரே ஸ்தோத்திரம். எங்கள் மன விருப்பத்தின்படி எங்களுக்கு தந்தருள்பவரே ஸ்தோத்திரம். எங்களுடைய தாழ்வில் எங்களை நினைத்தவரே ஸ்தோத்திரம். எம்மை நினைக்கிற கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
எங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க செய்கிறவரே ஸ்தோத்திரம். எங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின கர்த்தாவே ஸ்தோத்திரம். கால்கள் நடவாத பாதையில் சமாதானத்தோடு நடக்க பண்ணுபவரே ஸ்தோத்திரம். எங்களை உமது சமூகத்தின் மகிழ்ச்சினால் பூரிப்பாக்குகிறீர் ஸ்தோத்திரம். எமது பேரின்ப நதியினால் எமது தாகத்தை தீர்க்கிறீர் ஸ்தோத்திரம். பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி ரட்சிக்கிறீர் ஸ்தோத்திரம். எங்களை சத்துருக்களை மிதித்து போடுகிறீர் ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்களை நின்று ரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறீர் ஸ்தோத்திரம். வெள்ளியை புடமிடுவது போல எங்களை புடமிட்டீரே ஸ்தோத்திரம். எங்கள் நுகத்தடியை முறித்த கர்த்தரே ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதிக்கிறவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பவரே ஸ்தோத்திரம். ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பவரே ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். உமது அடியாரின் பிள்ளைகள் தாபரித்திருப்பார்களாகவே உமக்கு ஸ்தோத்திரம். உமது அடியாரின் சந்ததி உமக்கு முன்பாக நிலை பெற்றிருக்குமாகவே ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை உமக்கு பயந்தவர்கள் மேலும் உம்முடைய நீதி அவர்களுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளதாகவே ஸ்தோத்திரம். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ உமக்கு பயப்படுகிறவர்கள் மேல் உம்முடைய கிருபையும் அவ்வளவு பெரியதாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குவது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறீர் ஸ்தோத்திரம். எங்களுடைய பாவங்களுக்கு தக்கதாய் செய்யாமலும் எங்களுடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாய் சரி கட்டாமலும் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நீர் எம்முடைய பாவங்களை எம்மை விட்டு விலக்கினதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவரே ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்திற்கு பலனையும் சத்துவத்தையும் அளிப்பவரே ஸ்தோத்திரம். தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி ஆசீர்வதிப்பவரே ஸ்தோத்திரம். தமது ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடிகாயத்தை குணமாக்குகிறவரே ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைத்திருக்கிறீர் ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்திற்காய் ஒரு கொம்பை ஆயத்தப்படுத்தி இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். தமது மந்தையை விசாரித்து அதை யுத்தத்திலே சிறந்த குதிரையாய் நிறுத்துகிறவரே ஸ்தோத்திரம். தமது ஜனங்களை ஆட்டு மந்தையை போல் நடத்துபவரே ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள சத்தத்திற்காக ஸ்தோத்திரம். மகத்துவம் உள்ள சத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். கேதுரு மரங்களை முறிக்கும் சத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். அக்னி ஜுவாலையை பிளக்கும் சத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். வனாந்தரத்தை அதிர பண்ணும் சத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். பெண் மான்களை ஈனும்படி செய்யும் சத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். ரட்சிக்கும் உமது வலது கரத்திற்காக உங்க புயத்திற்காய் ஸ்தோத்திரம். தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கும் கண்களுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய முக பிரகாசத்திற்காக ஸ்தோத்திரம். கொள்ளையுள்ள பர்வதங்களை பார்க்கிலும் பிரகாசம் உள்ளவரே ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் நிரப்புகிறவரே ஸ்தோத்திரம். எல்லாவற்றாலும் நிரப்புகிறவரே ஸ்தோத்திரம். விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணம் அடைய பண்ணி தொய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன் என்றவரே ஸ்தோத்திரம். தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அடைக்கலமானவரே ஸ்தோத்திரம். தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். உண்மையானவனை தற்காத்து இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதில் அளிக்கிறவரே ஸ்தோத்திரம். இருதயங்களை உருவாக்கி செயல்களை எல்லாம் கவனிக்கிறவரே ஸ்தோத்திரம். மனுஷருடைய ஆவியை அவனுக்குள் உருவாக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். மனுஷனுடைய நினைவுகள் இன்னதென்று அவனுக்கு வெளிப்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம். அவனவன் செய்கைக்கு தக்கதாய் பலன் அளிக்கிறவரே ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி விடுவிக்கிறவரே ஸ்தோத்திரம். உமது நாமத்திற்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்ததற்காய் ஸ்தோத்திரம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறீர் ஸ்தோத்திரம். நீரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர் ஸ்தோத்திரம்.
வல்லமை தேவனுடையது என விளம்பினீராகவே ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்களாகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியங்கள் ஒன்றுமில்லையாகவே ஸ்தோத்திரம். சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறவரே ஸ்தோத்திரம். என் தேவனால் எல்லாம் கூடும் ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே, எல்லாம் உம்மாலே கூடும் ஸ்தோத்திரம். நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்குமாகவே ஸ்தோத்திரம். முழங்கால் யாவும் முடங்கும், நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணுமாகவே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உமது கிரியைகளினால் பூமி திருப்தியாயிருக்கிறது ஸ்தோத்திரம். பூமி உம்முடைய பொருட்களினால் நிறைந்திருக்கிறது ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறீர் ஸ்தோத்திரம். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர் ஸ்தோத்திரம். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் பூமியை செழிப்பாக்குகிறீர் ஸ்தோத்திரம். பூமியின் பயிரை ஆசீர்வதிக்கிறீர் ஸ்தோத்திரம். பூமி உம்முடைய காருண்யத்தால் நிறைந்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். பூமியின் எல்லைகளை திட்டம் பண்ணினவரே ஸ்தோத்திரம். பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்தவரே ஸ்தோத்திரம். வானத்தில் தமது மேலறைகளை கட்டி பூமியில் தமது கீழறைகளை அஸ்திபாரப்படுத்தியுள்ளவரே ஸ்தோத்திரம். பூச்சக்கரத்தை அசையாதபடி உறுதிப்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம். உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வருஷங்களின் இலக்கம் ஆராய்ந்து முடியாததாகவே உமக்கு ஸ்தோத்திரம். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர் ஸ்தோத்திரம். உம்முடைய பாதைகள் நெய்யாய் பொழிவதற்காக ஸ்தோத்திரம். உம்முடத்தில் உள்ள ஜீவ ஊற்றுக்காக ஸ்தோத்திரம். மகா ஆழமாக இருக்கும் நியாயங்களுக்காக ஸ்தோத்திரம். மகா ஆழமான யோசனைகளுக்காக ஸ்தோத்திரம். தேவனே, உமது ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவாயிருக்கிறது ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத மகத்துவத்திற்காக ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்பவரே ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத நியாயமாய் வல்லமை உள்ளவர்களை நொறுக்கி போடுபவரே ஸ்தோத்திரம். உம்முடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது ஸ்தோத்திரம். உம்முடைய வழிகள் ஆராயப்படாதவைகள் ஸ்தோத்திரம். மகத்துவமுள்ள கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம். உமது கிரியை உத்தமமானது, வழிகள் எல்லாம் நியாயம் ஸ்தோத்திரம். பர்வதங்கள் போலிருக்கும் நீதிக்காக ஸ்தோத்திரம். வானத்துக்கும் பூமிக்கும் மேலான மகிமைக்காக ஸ்தோத்திரம். வானங்களில் விளங்கும் கிருபைக்காக ஸ்தோத்திரம். மேகங்கள் வரியந்தம் எட்டுகிற சத்தியத்திற்காக ஸ்தோத்திரம். மனுபுத்திரர் வந்தடையும் சட்டைகளின் நிழலுக்காக ஸ்தோத்திரம். 1000 10,000 தேவனுடைய ரதங்களுக்காக ஸ்தோத்திரம். மேகங்களை ரதமாக்கி காற்றின் சட்டைகளின் மேல் செல்லுகிறவரே ஸ்தோத்திரம். வனாந்திரங்களில் ஏறி வருகிறவரே ஸ்தோத்திரம். வானங்களை திரையை போல் விரித்திருப்பவரே ஸ்தோத்திரம். நட்சத்திரங்களை எல்லாம் எண்ணி அவைகளை பேரிட்டு அழைக்கிறவரே ஸ்தோத்திரம். நட்சத்திரங்களை மறைத்து போடுகிறவரே ஸ்தோத்திரம். தெய்வ பக்தி உள்ளவர்களை சோதனையின்றி ரட்சிக்க அறிந்த கர்த்தரே ஸ்தோத்திரம். அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளாக நியாய தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்த கர்த்தரே ஸ்தோத்திரம். எம்முடைய இருதயத்திலும் பெரியவராயிருந்து சகலத்தையும் அறிந்திருக்கிறீரே ஸ்தோத்திரம். யோனாவிலும் பெரியவரே ஸ்தோத்திரம். சாலமோனிலும் பெரியவரே ஸ்தோத்திரம். எல்லாரிலும் பெரியவரே ஸ்தோத்திரம். தேவாலயத்திலும் பெரியவரே ஸ்தோத்திரம். சியோனில் பெரியவரே ஸ்தோத்திரம். உலகத்தில் இருக்கிறவனிலும் எங்களில் இருக்கிறவர் பெரியவரே ஸ்தோத்திரம். உமது அறிவு அளவில்லாதது ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய காருண்யம் பெரியது ஆண்டவரே ஸ்தோத்திரம். உமது சௌந்தரியம் பெரியது ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய உண்மை பெரியது ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய இரக்கங்கள் மகா பெரியது ஆண்டவரே ஸ்தோத்திரம். உமது மகிமை பெரியது ஆண்டவரே ஸ்தோத்திரம். உமது கிருபை பெரியது ஆண்டவரே ஸ்தோத்திரம். பகற்காலத்தில் கிருபையை கட்டளையிடுவதற்காய் ஸ்தோத்திரம்.
ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையையும் மகிமையையும் அருள்பவரே ஸ்தோத்திரம். தேவனே, உமது கிருபை எவ்வளவு அருமையானது, ஸ்தோத்திரம். தேவனே, உமது கிருபை என்றும் உள்ளது, ஸ்தோத்திரம். நாங்கள் நிர்மூலமாகாது இருப்பது கிருபையே, ஸ்தோத்திரம். காலை தோறும் கிருபைகள் புதியவைகளாய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிறவரே ஸ்தோத்திரம். முடிவில்லாத இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம். தேவரீர், நீ செய்த சகல உபகாரங்களுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர், ஸ்தோத்திரம். நீர் பராக்கிரமத்தை அணிந்து அதை கச்சையாக கட்டி கொண்டிருக்கிறீர், ஸ்தோத்திரம். ஒளியை வஸ்திரமாக தரித்துக் கொண்டிருக்கிறீர், ஸ்தோத்திரம். நீதியை மார்க்கவசமாக அணிந்திருப்பவரே ஸ்தோத்திரம். ரட்சிப்பினும் சீராவை சிரசில் தரித்திருப்பவரே ஸ்தோத்திரம். நீதி சரி கட்டுதல் என்னும் வஸ்திரங்களை உடுப்பாக அணிந்திருப்பவரே ஸ்தோத்திரம். வைராக்கியத்தை சால்வையாக போர்த்து கொண்டவரே ஸ்தோத்திரம். இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவரே ஸ்தோத்திரம். தம்முடைய தூதர்களை காற்றுகளாக செய்பவரே ஸ்தோத்திரம். தாவனமுள்ள ஆத்துமாவை திருப்தியாக்குபவரே ஸ்தோத்திரம். பசியுள்ள ஆத்துமாவை நன்மையால் நிரப்புகிறவரே ஸ்தோத்திரம். தமது வசனத்தை அனுப்பி குணமாக்குகிறவரே ஸ்தோத்திரம். சிறுமையில் ஆறுதலாயிருந்த வசனத்திற்காக ஸ்தோத்திரம். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களுக்காக ஸ்தோத்திரம். வசனத்தை நம்ப செய்தீரே, ஸ்தோத்திரம். உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்ததற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வசனத்தின் படி என்னை நன்றாய் நடத்தினீர், நடத்துகிறீர், நடத்துவீர், ஸ்தோத்திரம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வசனம் பேதைகளை உணர்வுள்ளதாக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். மிகவும் புடமிடப்பட்ட வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். செம்மையாய் நடக்கிறவனுக்கு நன்மை செய்யும் வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமும் உள்ளதாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை ஜீவனும் வல்லமை உள்ளதாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். அக்னியை போலும் கண்மலையை நொறுக்கும் சமட்டி போலும் இருக்கிற வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உமது வார்த்தைகளை அக்னியாக்குபவரே ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை உத்தமமும் உம்முடைய செயல்கள் எல்லாம் சத்தியமுமாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பயங்கரமான காரியங்களை எங்களுக்கு செய்தீர், செய்கிறீர், செய்தீர், ஸ்தோத்திரம். நீதியுள்ள உத்தரவு எங்களுக்கு அருளுகிறீர், ஸ்தோத்திரம். உம்முடைய கோபம் ஒரு நிமிஷமே, உம்முடைய தயவோ நீடிய வாழ்வு, ஆகவே ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கடிந்து கொள்ளாதவரே, என்றென்றைக்கும் கோபம் கொண்டிராதவரே ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மிடத்தில் திரளான மீட்புண்டு, ஸ்தோத்திரம். உமது ரட்சிப்பின் நிமித்தம் உம்மை ஸ்தோத்தரிப்பேன். கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு திரளாய் இருக்கிறது, அவைகளை எல்லாம் ஞானமாய் படைத்தீர், ஸ்தோத்திரம். வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரே ஸ்தோத்திரம். உலகங்களை உண்டாக்கினவரே ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவரே ஸ்தோத்திரம். வெளிச்சத்தை உண்டாக்கினவரே ஸ்தோத்திரம். ஆகாய விரிவையும் சமுத்திரத்தையும் சமுத்திரத்திலே உப்பையும் உண்டாக்கினவரே ஸ்தோத்திரம். பூக்கள், கனிகள், கிழங்குகள், காய்கள், கீரைகள் இவைகளுக்காகவும் இவைகளை கொடுக்கும் மரம், செடி, கொடி, புல், பூண்டுகளுக்காக ஸ்தோத்திரம். சூரிய சந்திர நட்சத்திரங்களுக்காக ஸ்தோத்திரம். நீர் வாழும் மிருகங்கள், நீர் பறவைகள் மற்றும் மீன்களுக்காக ஸ்தோத்திரம். பறவைகள், வீட்டு மிருகங்கள், காட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகளுக்காக ஸ்தோத்திரம். மண்ணினாலே மனிதனை உண்டாக்கி ஜீவ சுவாசத்தை கொடுத்து ஏற்ற துணையை கொடுத்தீரே, ஸ்தோத்திரம்.
நீ திட்டம் பண்ணின காலங்களுக்காக, மழைக்காக, பனிக்காக, வெயிலுக்காக, காற்றுக்காக, தென்றல் காற்றுக்காக ஸ்தோத்திரம். ஆறுகளுக்காக, ஓடைகளுக்காக, ஏரைகளுக்காக, குளங்களுக்காக ஸ்தோத்திரம். மலைகளுக்காக, குன்றுகளுக்காக, மேடுகளுக்காக, பள்ளத்தாக்குகளுக்காக, சமபூமிகளுக்காக, பாலைவனங்களுக்காக, பனி பிரதேசங்களுக்காக ஸ்தோத்திரம். காடுகளுக்காக, குகைகளுக்காக, நிலத்தடி கனி மரங்களுக்காக, நிலத்தடி நீருக்காக, எண்ணெய் ஊற்றுகளுக்காக, எரிவாயு ஊற்றுகளுக்காக ஸ்தோத்திரம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.